Hi friends, welcome to vinayaga channel. இன்னைக்கு சூப்பரான சுவையான ஸ்நாக் ஐட்டம் நம்ம பார்க்க போறோம். சேனக்கிழங்கு ஃப்ரை. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குண்டால சுடு தண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து சேனக்கிழங்கு வந்து இப்படி நீட்டமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் பாயிலிங் வரைக்கும் வேகணும். ஒரு ஹாஃப் பாயிலிங் வேக வைங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப குழைய வேக விட்டுறாதீங்க. சும்மா லைட்டாக அந்த காய் வந்து வேகிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த காய்க்குள்ளே அந்த உப்பு இறங்கும். அப்போ அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சேனக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு இந்த இதில் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி இந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணிடுங்க. இப்போ அதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணலாம். மைதா மாவு ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோளமாவு ஆட் பண்ணுறேன். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. நான் வந்து ரெட் கலர் ஆட் பண்ணுறேன். உப்பு இதுக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து சேனக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பெப்பர் வந்து லைட்டாக போடுறேன், ஏன்னா அது ஒரு ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். லைட்டாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து இது வந்து கிழங்கு அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கு வந்து சேராது. அதுக்காக பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை விஸ்க் வச்சு கலந்துக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. எவ்வளோ அது தேவைப்படுதோ அந்தளவுக்கு ஊற்றிக்கிங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்க வேண்டாம். இந்த சில்லி எல்லாம் போடுற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கட்டி தட்டாமல் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த சேனக்கிழங்கையும் இதில் நான் போட்டுக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா இதுலேயே ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு போண்டா மாவு இதில் இருக்கும். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சேனக்கிழங்கு ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துட்றேன். இப்போ எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். சும்மா கொஞ்ச நேரம் வெந்தால் போகும். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து சேனக்கிழங்கு நல்லா வேக வச்சுருக்கோம். இதை ஜஸ்ட் இந்த நுரை அடங்கின உடனே எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துருங்க.
விநாயகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.